நீங்க பார்த்துட்டு இருக்க நம்ம டீநகர்ல இருக்க கிருஷ்ணா கானா சபைங்க. இதுல வந்து மகா ஃபைன் ஆர்ட்ஸ் அவங்க வந்து 25 ஆண்டுகளாக சுமார் நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதை விட கலையின் குரல் இதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லவே வேணாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு புக் இல்லைங்களா? இந்த புக் வந்து மாதவார் இதழாக டெலிகாஸ்ட் பண்றாங்க. இந்த புக்கை வந்து நிறைய பக்கங்கள் ரொம்ப அற்புதமா ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய அதுல இருக்குங்க. மகா ஃபைன் ஆர்ட்ஸ் டாக்டர் அனுராதா ஜெயராம் அவர்களை சந்திச்சு பேசலாம் வாங்க. அவங்க வேற யாருமே இல்லைங்க, இவங்க தாங்க. டாக்டர் அனுராதா ஜெயராம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேம், உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, மகா ஃபைன் ஆர்ட்ஸ் இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நாங்கள் மகா ஃபைன் ஆர்ட்ஸ்னு ஒரு கல்ச்சுரல் அசோசியேஷன் ஆரம்பித்தோம் சார் 1979. அதன் மூலமாக சின்ன திரை நடிகர்கள் பெரிய திரை நடிகர்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணி வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு வந்து ஹானர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். எங்களோட மோட்டிவேஷன் என்னன்னாக்க அவங்கவுங்க பண்ணக்கூடிய அந்தந்த கேரக்டரில் அவங்கவுங்க கேரக்டரைசேஷன் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால எல்லாரோட சின்னத்திரை எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் எங்களோட ஷீல்டு இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டிவேஷனோட இந்த ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வெறும் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் பல்வேறு துறைகளையும் சேர்ந்தவங்களையும் நாங்கள் இன்வைட் பண்ணி அவங்களையும் ஹானர் பண்ணுறோம். எவ்ரி இயர் January 1st அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அவார்ட் ஃபங்க்ஷன் வைக்கிறோம். இதில் வந்து ஃபுல்லாக வண்ணத்திரை கலைஞர்கள், பெஸ்ட் ஹீரோ, பெஸ்ட் ஹீரோயின் அந்த மாதிரி இன்வைட் பண்ணி ஹானர் பண்ணுறோம். 26th அன்னைக்கு ஆக்சுவலாக வந்து சின்னத்திரை விருதுகள்னு சொல்லிட்டு தனியாக ஒரு அந்த அந்த எல்லா சேனல்ஸ்லேருந்தும் எடுத்து நாங்கள் வந்து அவார்ட்ஸ் கொடுக்குறோம். இந்த வாட்டி ஹால் கிடைக்காதனால கொஞ்சம் தள்ளி தேர்டாக இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறோம். எவ்ரி மந்த் குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஆர்டிஸ்ட் அவங்கள இன்வைட் பண்ணி அவங்களோட கேரக்டரைசேஷன் நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு நாங்கள் ஹானர் பண்ணுறோம். அவங்களுக்கு ரெகக்னிஷன்றது நாங்கள் கொடுக்க தேவையில்லை, பட் எங்கள் மூலமாக போகிற அவார்டு அவங்க கையில் இருந்ததுன்னா அவங்க வந்து அதை இன்னும் கொஞ்சம் டானிக் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இதை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். தேங்க்யூ மேம். இப்போ கலையின் குரல் இதை பற்றி நீங்கள் ஒரு 2 லைன் எங்களுக்கு சொல்லுவீங்க மீடியா டைரக்டர்? கலையின் குரல்ன்ற மேகசின் வந்து ஸ்டார்ட் பண்ணி 5 years ஆகுது. இதில் வந்து எல்லா கலைகள், தற்காப்பு கலைகள், சினி, டெலிவிஷன், மற்றபடி எந்த ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவங்க எந்த கலையாக இருந்தாலும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து இப்போ இது இன்டர்வியூ பண்ணி இதில் போட்டு அவங்களுக்கு கலைன்றது வந்து வெறும் சாதாரணமாக ஆர்டிஸ்டாக மட்டும் இல்லை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கூட ஒரு கலை தான். அதுவும் கலை, ஓவியம்ன்றதும் ஒரு கலை. எல்லாமே கலைகள் தான் சேர்ந்தது. அந்த கலைகளில் சிறந்து விளங்கக்கூடியவங்களெல்லாம் இன்வைட் பண்ணி அவங்க பற்றின ஆர்டிகல்ஸ் எல்லாம் எடுத்து இந்த கலையின் குரலில் நாங்கள் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த கலையின் குரல்ன்ற பத்திரிகையை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லோருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மகா ஃபைன் ஆர்ட்ஸ் அடுத்து பிளாக் கேட் இணைந்து நடத்தும் சாதனையாளர் விருதுக்கு வந்திருக்கின்ற மாண்புமிகு நீதியரசர் ராமமூர்த்தி ஐயா அவர்கள் கருத்திலே விருதுகளை வாங்க வந்திருக்கின்ற அனைத்து பேர்களும் இந்த வருடம் 2013 மிக சிறந்த ஒரு வருடமாக இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அன்பார்ந்த பெரியோர்களை, தாய்மார்களை, இந்த சபையில் கூடியிருக்கும் எல்லோருக்கும் என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகா ஃபைன் ஆர்ட்ஸ் நடத்தும் இந்த விழாவிற்கு என்னை சிறப்பு அழைப்பாளர்கள் அழைத்து பேச அழைத்ததற்கு முதலில் அனுராதா ஜெயராமன் என் முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு துறை சார்ந்த படைப்பாளிகளுக்கு இந்த சபையில் விருதுகள் வழங்கி நம்மை வளர்ப்பதற்கு உறுதுணையாக அமையும் என்று சொல்லி வரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதிரி விருதுகள் வாங்க கடவுள் அருள் வேண்டும், உழைப்பு வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும் என்று சொல்லி என்னை பேச அழைத்ததற்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நெல்லை குருஜி அவர்களே, திரு SR சீனிவாசன் அவர்களே, திரு கமல் அவர்களே, இங்கு வருகை இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த கலைக்குழுவின் சார்பாக இன்றைய தினம் சாதனை செய்தவர்களை பாராட்டும் வகையிலே இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே டாக்டர் அனுராதா அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தியதில்லை, நானும் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிறேன். இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காகவும் சின்னத்திரையிலே
பின்னுகின்ற நட்சத்திரங்களை உருவாக்குவதற்காகவும் அவர்கள் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பரிசு பெறுகின்ற அனைவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த கலை நிகழ்ச்சியையும் இசை நிகழ்ச்சியும் மிகவும் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி நானே ஒரு பாடலை பாடி இந்த இசைக்குழுவிலே ஒரு உறுப்பினராகவும் சேர்ந்து உங்களுடைய பாராட்டுகளை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் மேலும் வளர, இந்த கலை வளர, இந்த இசைக்குழுவும் வளர, உங்களுடைய வாழ்வும் வளம் பெற என்னுடைய நல்வாழ்த்துக்களை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். உங்களோட பணிகளுக்கும் என்னோட ஊக்கத்தையும் உங்களோட வாழ்த்தையும் தருவேன் அப்படின்னு சொல்லி எங்களது மேக்ஸிமம் எல்லா நிகழ்ச்சிகளும் எங்களுக்கு கலந்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு நீதியரசர் திரு ராமமூர்த்தி அவர்களுக்கு இந்த சிறப்பு நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கிறோம். இதுக்கு எல்லாரும் ஜோராக கைத்தரணும். எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோடய மொதல் அவார்ட். நான் நடிக்க வந்து இந்த ஒரு வருஷத்தில் ரொம்ப சென்டிமெண்டலான அவார்ட். ஸோ மகா ஃபைன் ஆர்ட்ஸ்க்கும் டாக்டர் அனுராதா ஜெயராமன் மேம்க்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். தேங்க்யூ ஸோ மச் மேம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அவார்டும் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட். மீடியா டைரக்டரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நானும் மீடியா டைரக்டர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். நிறைய குட் ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஸோ என்னோட கைண்ட் ரெக்வெஸ்ட், நீங்கள் எல்லாருமே மீடியா டைரக்டர் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். மீடியாவுக்கான நல்ல ரீச் டெஃபினட்டாக கிடைக்கும். தேங்க்யூ ஸோ மச். குட் ஈவினிங். என் பேர் ராக்கு. சக்கரவர்த்தி திருப்பகன் படத்தில் நான் மெயின் வில்லனாக பண்ணியிருக்கேன். அந்த படத்துக்காக எனக்கு வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ப்ரோக்ராம் நடத்தினாங்க. ஜெயா மேடமுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதில் எனக்கு அவார்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நிறைய படம் பண்ணியிருக்கேன். இப்போது சீரியல் வேறு அவல் விஜய் டிவியில் அவல் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ராஜ்குமாரி, அப்புறம் வைராக்கியம் கலைஞர் டிவியில், அப்புறம் ஜெயா டிவியில் சீரியல் போய்ட்டுருக்கு. அப்புறம் ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த இயர் அவார்டு கிடச்சிருக்கு. மீண்டும் அகெயின் எனக்கு நெக்ஸ்ட் டைம் அவார்டு கிடைக்கணும் ஆண்டவன் பிரார்த்திக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் சான்ஸ் கிடைக்கணும்னு நான் கடவுள் வேண்டிக்கிறேன். மீடியா டைரக்டர் வியூவர்ஸ்க்கும் தேங்க்ஸ், நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.